இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆக்சிடெண்ட் பாருங்கள். இதோட 4வது ஆக்சிடெண்ட் இன்றைக்கி பார்க்குறேன் நான். ஆம்னி வேணும், ஒரு ஆம்னியே பாதி ஆம்னி காணும். வேறு ரகம். வெயில் தாங்க பார்த்தீங்களா, நானே வெயில் தாங்கவும் போயிட்டுருக்கேன். ஏன்டா அப்படின்னு ஒரு சேனல் போன வீடியோ பார்த்துருப்பீங்க, நிறைய சம்பவம் நடந்திருக்கோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ இங்கேருந்து பத்திரமா சென்னை போய் சேரணும். சென்னை போகிறதுக்கு ஃபஸ்ட்டு எனக்கு ரூட்டு தெரியணும். ரூட்டே தெரியலை இங்கே. நானும் கூகுள் மேப்பு எடுக்கவே இல்லை, நெட்வொர்க்கே இல்லையா. நான் ஏதோ ரூட்டில் போயிட்டுருக்கேன். ஒரு பஸ்ஸு ஒன்று போணுச்சு நாமக்கல் சொல்லிட்டு. ஆனால் சென்னைக்கு வரதுக்கு இன்னொரு ரூட் ஒன்று காமிச்சிது. ஸோ அப்படியே போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். மறுபடியும் இந்த பெண்டு எல்லாம் இந்த 70 பெண்டு வரும்ல, இங்கேயே போகிற மாதிரி வந்துருச்சு. ஓகே கைஸ், போன வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் நிறையா ஆக்சிடெண்ட் நடந்திருக்கும். எல்லாத்துக்கும் முழுக்க காரணம் ஸ்பீடு. ஸோ ஸ்பீடு ஆர்வ கோளாறுன்னு சொல்லலாம். ஸ்பீடு கூட ஓகே தான், பட் ஆனால் ஆர்வ கோளாறுன்னு சொல்லலாம். அதை ஆர்வ கோளாறில் கொண்டு போய் பண்ணுற வேலை தான் அவ்வளவுக்கு காரணம். எல்லாரும் சேஃப்டியாக பைக் ஓட்டுங்கோ, கார் ஓட்டுங்கோ. அந்த கார் மட்டும் என் மீது வந்து மோதி இருந்தது, நான் ஜாலி முடிஞ்சிருக்கும் என் ஜோலி. ஏதோ ரோட்டில் போகிறேன், டவர் இல்லாத தான் பிரச்சனையாக இருக்குது. ஆஃப்லைனில் ஏதாவது மேப் இருக்குன்னா சொல்லு. ஆஃப்லைன் மேப்ஸ், அதாவது கூகுள் மேப் ஆஃப்லைனில் இருந்துச்சுன்னா, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் வந்து அது என்ன ஆப்புன்னு சொல்லுங்கள். நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. நான் பார்த்ததெல்லாம் எனக்கு செட்டே ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஒரு நல்ல ஆப் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை எடுத்துக்கிறேன். ரொம்ப முக்கியம், தேவைப்படுகிறது. நெட்வொர்க் இல்லாத இடத்துல கண்டிப்பாக மேப்பு தேவைப்படுது. இப்போ நான் போகிற ரோடு என்ன ரோடுன்னு எனக்கு தெரில, போயிட்டுருக்கேன். ஸோ சேட். ஓ 70வது வளைவு, 70வது வளைவு. மறுபடியும் நான் ஏறின இடத்துல தான் திருப்பி இறங்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ நான் இப்போக்கும் போக மாட்டேன். கிலோமீட்டர் கம்மியாக காமிச்சிது, அது அப்படியே போயிடலாம்னு நினச்சேன் நான். அட்டூர் போயிட்டு அப்படியே போகிற மாதிரி. இப்போ இது எவ்வளோ காமிக்க போகுதுன்னு தெரில. நாமக்கல் போனால் அங்கேருந்து ரைட்டு சம்பவம். எனக்கு தெரிஞ்சு கிலோமீட்டரு அதிகமாக ஓட்ட போகிறேன்னு மட்டும் தெரியும். கொல்லிமலை வனச்சரகம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. போகும்போது சொல்லணும், அதெல்லாம் வரும்போது சொல்லிகிட்டு இருக்கேன். எவனோத்த வண்டி நிறுத்திட்டு எங்கேயும் இறங்கிட்டானுங்க. மேலே ஏறி இது பண்ணுறாங்கப்பா. 5வது பெண்டு 70ல் 65 இறங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இனிமேல் டவர் கிடைக்கல. நான் மட்டும் ஒரு பக்கம் இந்த பக்கமே இறங்கிட்டு இருக்கேன். வேறு வழியில் இனிமேல் கீழே போயிட்டு தான் அங்கே போய் தான் டவர் வரும்னு நினைக்கிறேன். டவர் வந்ததுக்கப்புறம் தான் இனிமேல் லொக்கேஷன் போட்டு சென்னைக்கு எப்படி போகிறோன்றதை நான் பார்க்கணும். ஸோ அது வரைக்கும் இதே ரோட்டில் நான் நேராக போக வேண்டியது தான். ஓகே தான். கடைசி டைம் வந்து கொடைக்கானல் போயிட்டு டிராஃபிக்கில் இறங்கினதுக்கு இது நல்லாவே இருக்குது. ஆக்சுவலாக மேலே போய் எதுவுமே பார்க்கல சொல்லப்போனால். சும்மா போனேன், ஏறினேன், சுற்றி பார்த்தேன். நான் வண்டியில் 2 சுற்றினேன். அப்படியே இறங்கிட்டேன். அங்கே ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸ் ஒன்று வந்துச்சு, அதை பார்த்துட்டு அப்படியே இறங்கிட்டுருக்கு. இந்த ரைட் எரிஞ்சிட்ருக்கு. கிளம்பி போக வேண்டியது தான். மற்றபடி பார்க்குறதுக்கெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரில. இது 63வது பெண்டு. ஆனால் இந்த பக்கம் பார்க்குறதுக்கு பைக் ஓட்ட சூப்பராகவே இருக்குது. இந்த ரோடு செம்மையாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. அது மட்டும் போயிட்டுருக்கு வண்டி. நம்ம எதுவும் ரைஸ் பண்ணால் அவசியமே இல்லை. அவருங்க கையை எடுத்துகிட்டு அது மட்டும் போயிட்டுருக்கு பொறுமையாக. அது மட்டும் அந்த ஸ்பீடுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக போய்க்கணும். ஏன்னா வளைவாக இருக்கிறது சல்லுன்னு வராங்க எல்லாரும். டவர் வரும்னு பார்க்குறேன், வரமாட்டேங்குது. ஐயோ என்ன பண்ணுறீங்க, கடுப்பாகுது. கொடைக்கானலில் கூட கொஞ்சம் சில இடத்துல மட்டும் தான் டவர் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இங்கே எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் டவர் கிடைக்கவே இல்லை கொல்லி ஹில்ஸில். ஆனால் கிராமங்கள் இருக்குது. இது எத்தனாவது பெண்டுன்னு பார்க்கலையே. எத்தனாவது பெண்டுன்னு போடலையே. இங்கே போட்டிருக்கு 61வது பெண்டு, நம்பர் 61. ஓகே கைஸ், நான் சென்னை வரைக்கும் போக வேண்டியது இருக்குது. நான் சென்னை வரைக்கும் போகிற வரைக்கும் நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக பேசுவேன். ஸோ அதனால் நான் போக உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, 37வது பெண்டுக்கிட்ட இருக்கும். இங்கேருந்து இங்கேருந்து வண்டி ஃபாஸ்ட்டாக கொண்டு இப்படி வீலிங் பண்ணி இப்படி ஒரு பாய் பாஞ்சா எப்படி இருக்கும்? என் உடம்பு இருக்காது,
வண்டி வாய்ப்பு கிடையாது. காயிலாங்கடைக்கு கூட போக முடியாத அளவுக்கு பொறுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும் வண்டி. நல்ல வேலை ஒரு கட்டை கட்டியிருக்காங்க, இல்லைனா கண்டிப்பாக பொத்துட்டு போயிடுவாங்க அத்தனை பேரை. ஏன்னா நான் மேலே பார்த்து இப்போ இடையில அத்தனை பேர் மோதுற மாதிரிலாம் போயிட்டு போகிறாங்க. மற்றவங்களாம் இருந்தால் மோதி கீழே வந்து கிடப்பாங்க. இது 35வது பெண்டு. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நின்றுட்டு இருந்த காலில் ஃபுல்லாக. இங்கே தான் ட்ரோன் ஷாட்லாம் எடுத்துக்கிட்டு போகும்போது இங்கே தான் நின்னேன். இப்போ இங்கே தான் மறுபடியும் நிற்க போகிறேன். நின்றுட்டு லேட்டாக போகலாம். கடுப்பாகுது, வெயில் அடிக்குதுல. பொறுமையாக நின்றுட்டு போவோம். சென்னைக்கு இந்த டைமுக்கு போனாலும் டிராஃபிக்காக இருக்கும். எனக்கு இந்த சென்னை டிராஃபிக்கு தாங்க ரொம்ப பயமாக இருக்குது. மற்றது தவிர ஓட்டுறது கூட பிரச்சனை கிடையாது. சென்னை டிராஃபிக்கில் நான் ஓட்டிகிட்டு போகிறதுக்கு இங்கே தான் டவர் கிடச்சிது. அந்த இடத்துல 3 டவர் கிடச்சிது. போய் டவர் ஃபோனை நோண்டிட்டு பொறுமையாக போவோம். நமக்கு முன்னாடி ஒரு பஸ்ஸு ரோடை பிளாக் பண்ணிடுது. அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறது? வாய்ப்பு கிடையாது. பாருங்க, இந்த பஸ்ஸுக்காரன் எனக்கு சைடே விடலை. சைடு விடாமல் போயிட்டுருக்கா. அப்புறம் தலைவர் பிச்சுக்கிட்டு போயிட்டுருக்காப்புல. எப்போ பாரு இதை மாதிரி ஒன்று வந்து மாட்டிக்குது நமக்குன்னு. கொடைக்கானல் போனப்பையும் அப்படி தான், இப்பயும் அப்படி தான். காரி கூடிய சீக்கிரத்தில் நம்மளும் கேம்பர் வாங்கணும். கேம்பர் வேன் வாங்குகிறோம், ஊரை சுற்றுறோம். கேம்பர் வேன்லாம் வாங்கியிருந்தா நான் அங்கே போய் படுத்து தூங்கியிருப்பேன். நேரம் படுத்து தூங்கிட்டு சாயங்காலம் போல் பொறுமையாக எழுந்து வந்திருப்பேன் தெரியுமா. பைக்கில் போனதுனால தான் திருப்பி உடனே கிளம்பி கீழே இறங்கினேன். வேன்லாம் வச்சுருந்தேன்னா வேனில் நான் படுத்து தூங்கிவிட்டு சாயங்காலம் போல் கிளம்பி கரெக்டாக வந்திருப்பேன். ஆமாம் கைஸ், ரியலியாக நம்ம வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வேன் வாங்கி கேம்பர் வேன் செட்டப் ரெடி பண்ண போகிறோம். ஒரு லேட்டாக சொல்லணும்னு பார்த்தேன், ஆனால் சொல்லிட்டேன் இப்போ இந்த வீடியோவில். நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்க போகிறது கிடையாது, அதனால தான் சொல்லியிருக்கோம். அப்போ நான் ஏறுகிட்டு ஐயா ஹில்ஸ்லேருந்து இறங்கியாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸே பயங்கரமாக இருக்குல்ல. பேய் பங்களா, பேய் வீட்டுக்கு என்ட்ரன்ஸ் இருக்க மாதிரியே இருக்குல்ல. வெயில் வந்தாச்சு. இதுக்கு மேலே சென்னை போகணும். அடிக்கிற வெயில், மணி கரெக்டாக 1 ஆகுது. சென்னை போய் எப்படி சேரப்போகிறோம் தெரியல. இந்த வெயில்ல அம்மே மேலே இரிட்டேட் பண்ணாமல் இருந்தால் கண்டிப்பாக இருந்திருப்பேன். அங்கேயே கடுப்பானுச்சு, அதான் கிளம்பி வந்துட்டேன். இப்போ போகணும். போகும்போது அப்படியே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆக்சிடென்ட் பாருங்க. இதோட 4வது ஆக்சிடென்ட் இன்னைக்கு பார்க்குறேன் நான். ஆம்னி வேணும். ஒரு ஆம்னியே பாதி ஆம்னி காணும். வேற ரகம். இதோட 4வது. பாதி ஆம்னியே காணும். உள்ளே போயிடுச்சு பாதி ஆம்னி. ஸோ சேட் கைஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சென்னை நோக்கி போயிட்டுருக்கேன். இன்னும் எத்தனை கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 314 கிலோமீட்டர். டைம் பார்த்தீங்கன்னா 1:30 ஆகுது. 1:35 ஆகுது. செம்ம வெயில் கைஸ், செம்ம வெயில். நான் பிளான் பண்ணது ஈவினிங் போல் சென்னைக்கு போகணும்னு பிளான் பண்ணேன். பட் கடுப்பில் கிளம்பிட்டேன்னா, ஸோ வெயிலில் மாட்டிக்கிட்டேன். வழி இல்லாமல் அப்படியே போயிட்டுருக்கேன். வெந்து தனியுது. ரைடிங் கியர் வேறு போட்டுக்கிட்டு ஸோ சேடு கொடுமை. அதனால தான் அந்த டைமுக்கு யாரும் ரைடு போக மாட்டாங்க போல இருக்கு. ஸோ சேட். கொஞ்ச நாள் ஆகணும் போல ரைடெலாம் போகிறதுக்கு. காய்ஸ் ஆக்சுவலாக ஹை ஸ்பீடு செக் பண்ணலான்னு இருக்கேன். பார்ப்போம். வண்டியில் வெயிட் இருக்குது. 120 தான் அசால்ட்டாக போவோம். அதுக்கு மேலே புஷ் பண்ணது கிடையாது வண்டி இது வரைக்கும். நான் 120 சர்வீஸ் ரோடு வருது. ஒன் 120 தான் அசால்ட்டாக போகும் கேஸ். 120 125 அந்த 30 வரைக்கும் கூட 130 வரைக்கும் கண்டிப்பாக போயிடும் வண்டி நார்மலாகவே. அதுக்கு மேலே தான் நான் புஷ் பண்ணதே கிடையாது இது வரைக்கும். வண்டியை பண்ணலான்னு பார்த்தேன். பார்ப்போம், அடுத்த ரோடு வரட்டும். 1 2 3 ஐயோ கஷ்டம். இதில் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். அதெல்லாம் 2 வே உள்ளது, அது 4 வே உள்ளது, இது 2 வே தான். இதில் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் கேஸ். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனை ஆகுது? 2:45 2:50. இன்னும் கரெக்டாக 208 கிலோமீட்டர் இருக்குது. ஒரு 100 கிலோமீட்டர் ஓடிட்டு வந்துட்டேன். வண்டியை நிற்கவே இல்லை. நான் ஸ்டாப்பாக 100 கிலோமீட்டர் ஓடிட்டே வந்துட்டேன். வெயில் செம்ம வெயில் கேஸ். ஐயோ முடியல. சைடில் ஏதாவது கடை வரும், நிற்கலாம், ஜூஸ் கீஸ் குடிக்கலான்னு பார்த்தா நான் நிறுத்தும் மாதிரி ஒரு கடை கூட வரல.
சரி ஓகேன்னு அப்படியே போயிட்டே இருக்கேன். இந்த வெயில் இருக்கு முடியல. ஹெல்மெட் வைசரை ஓப்பன் பண்ணால் அப்படியே அனலாக நிறுத்துது அப்படியே முகத்து ஃபுல்லாக. தப்பு பண்ணிட்டேன், ஈவினிங்கே கிளம்பியிருக்கணும். ரிட்டர்ன் போகும்போது ஃபஸ்ட்டு வரும்போது 1 வாட்டி போட்டோம், வீட்டிலேருந்து கிளம்பும்போது. இப்போ 2வது வாட்டி போடுறோம். பெட்ரோல் ஃபியூல் பேக். கைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு 1041 ருபீஸ் 10 லிட்ரு டேங்க் ஃபுல் பிடிச்சிருக்கு வண்டி. அவங்களுக்கெல்லாம் ஏதோ இளரத்த மாதிரியும், எனக்கு ஏதோ 72 வயசு ஆகிற மாதிரியும் என்கிட்ட ரேஸுக்கு வராங்களா அவங்க. சிரிப்பு வரல, என்ன சைடு போட்டு போகிறாங்க. ஐயோ நானே வெயில் தாங்க, பார்த்தீங்களா, நானே வெயில் தாங்காமல் போயிட்டுருக்கேன். ஏன்டா அப்படி என்ன சாவடிக்கிறீங்க? இது மாதிரி கொடுமை. ஃபன்னி பீப்புள்ஸ், ஃபன்னி கைஸ். இவெல்லாம் ஒரு ஆள், இவன்லாம் திருப்பி காட்டுற, இவங்கெல்லாம் திருப்பி காட்டணுமான்னு தோணுது. நானே கடையை தேடி போயிட்டுருக்கேன் ஜூஸ் குடிக்கலான்ட்டு. நல்லா புரிஞ்சுங்க, ரோட்டில் இது மாதிரி சில ஜீவன்கள் சுற்றும். ஸோ நல்லா சேஃப்டியாக ஓட்டுங்க. இந்த வீடியோ என்னவோ தெரியல, ஃபுல்லாகவே சேஃப்டி சப்ஜெக்ட் மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா நடக்கிறதெல்லாம் அப்படியே நடக்குதா, அதனால மறுபடியும் சைடு போட்டு வராங்க. இதில் பார்த்தீங்களா, சைடு மிரரில் பாருங்க. ஐயோ ஏன்டா என்ன இப்படி சாவடிக்கிறீங்க? நான்லாம் இவெல்லாம் ஒரு ஆள்னு இவன்லாம் பேச நடமா வச்சு பாரு. திரு வண்டியை மயிரான் போட்டோம். போயிட்டானா அவ்வளோதான். பைத்தி சுனாமி ஹை ஃபார் யூ கைஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டிராஃபிக் தான் சென்னையில். சென்னை உள்ள என்ட்ரி ஆனோடனே டிராஃபிக் வந்துருச்சு. ஆனால் ஜாலியாக இருக்கும் இந்த டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கு. இப்படி கட் பண்ணி போகும்போது வரும் பாருங்கள் ஒரு சந்தோஷம். ஆனால் என் மேலே மோதிட்டா வந்துடும், பெரிய பாவம். ஆனால் மோதாத வரைக்கும் நல்லது. ஜாலியாக சைடு போட்டு போகலாம். எனக்கு பிடிச்சது இதுதான். எந்த காலம் இல்லை இந்த பூமி இல்லை, காதல் இல்லை என்றால் நான் இல்லை, பெண்கள் இல்லை. அம்மாடி ஜெல்ல விட்டு ஜிகிடு கில்லாடி. மக்களே, இந்த
ஹில்ஸுக்கெல்லாம் போயிட்டு காட் ரோட்டில் போகிறோம்ல, அதை விட சந்தோஷம் இந்த டிராஃபிக்கில் ஓட்டுறதுல இருக்கும். அதாவது நீங்கள் வந்து ஒரு நல்ல லவ் சாங்காக ஒன்று போட்டு, இப்போ ஒசாகா சாங் இருக்குல்ல, இந்த வடக்கம் செல்லம், அது ஓடிட்டுருக்கேன் எனக்கு காதில். ஸோ அதனால எனக்கு ஜாலியாக நான் ஓட்டிகிட்ருக்கேன், என்ஜாய் பண்ணி. ஆனால் இதுவே பாட்டு ஓடாமல் நீங்கள் ஓட்டுனீங்க செத்துருவீங்க. அது இந்த வண்டி வச்சுட்டு எனக்கு காடு பழுக்க ஆரம்பிச்சிடும். ஹிமாலயன்லாம் அதே மாதிரி தான், எதையுமே ஈஸியாக எடுத்துகிட்டு போனோம்னா நல்லாயிருக்கும். எப்படி கருத்து நல்லா சொல்கிறேன்ல, தப்பெல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்கப்பா சாமிகளா. உண்மை கேஸ், நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு செம்ம லவ் சாங் ஒன்று போட்டு அப்படியே இமேஜின் பண்ணிவிட்டு இந்த ரோட்டில் ஓட்டி பாருங்கள். அந்த டிராஃபிக்கில் செம்மையாக இருக்கும். கட்டடிச்சு போவேன் பாருங்கள். அது மாதிரி ஜாலியாக போகலாம்.